ஹலோ காய், நம்ம இப்போ அம்மாச்சி வளையல் கடைக்கு வந்திருக்கோம் காய். நல்லா பெரிய கடையாக இருக்கணும். உள்ளே போய் பார்த்தா காய்ஸ் குட்டியாக இருக்குது காய்ஸ். ஒரு செகண்டுக்கு நானே அப்படியே ஷாக் ஆகிட்டேன் காய்ஸ். ஆனால் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது காய்ஸ். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. எதை சூஸ் பண்ணுறதுனே தெரியல. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ட்ரெடிஷ்னல், பீட், திக்கான கிளாஸ் வளையல்ஸ், கோல்டன் சில்வர், இந்த மாதிரி ஆடுற வளையல்ஸ், இந்த மாதிரி எலிஃபேண்ட்ஸ் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு பண்ணியிருந்தாங்க காய்ஸ். நான் இவ்வளோ வாங்கினேன் காய்ஸ். நிறைய செலெக்ஷன்ஸ் இருக்குது. எதை செலக்ட் பண்ணுறதுனே தெரியல காய்ஸ். அவங்களே செட் பண்ணி தருவாங்க. ஐயோ காய்ஸ், கூட்டத்தில் போய் நின்றுக்கிட்டு அம்மா மூச்சே விட முடியல. நிறைய வெரைட்டிஸ் காய்ஸ். ஓ மை காட், அவங்களே ஒரு சாமியை வேறு செஞ்சு வச்சுருந்தாங்க. எப்படியோ ஷாப்பிங் முடிச்சாச்சு காய்ஸ். கண்டிப்பாக வாங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை காய்ஸ். கண்டிப்பாக வாங்க.